ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா போன்லெஸ் கார்லிக் பட்டர் சிக்கன் எப்படி பண்ணலாங்கிறது இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் வந்து 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. பட்டர் பார்த்தீங்கன்னா 25 கிராம் பட்டர், நறுக்கிய கொத்தமல்லி சிறிதளவு, சில்லி ஃப்ளேக்ஸ் 2 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழச்சாறு 1/2 மூடி அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, பொடிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் சிறிதளவு, 20 பூண்டு பற்களை எடுத்து இந்த மாதிரி நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவைக்கேற்ப. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த போன்லெஸ் சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிக்கலாங்க. இந்த சிக்கனை இப்போ நான் வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த சோள மாவுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு இதில் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கலாங்க. அப்புறம் திருப்பி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து நான் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். அதாவது டீப் ஃப்ரை பண்ணாமல் ஒரு 3/4 பாகம் குக் ஆகிற அளவுக்கு நான் பொரித்து எடுக்க போகிறேங்க. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த சிக்கனை பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துடலாங்க. இது போன்லெஸ் சிக்கனுங்கிறதுனால சீக்கிரமாக வெந்து கொடுத்துரும். 2 பக்கமும் திருப்பி போட்டுட்டு ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை வந்து ஒரு 3/4 பாகம் குக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3/4 பாகம் தாங்க குக் ஆகிருக்கு. நம்ம சாஸ் ப்ரிப்பேர் பண்ணி இந்த சிக்கனை அதில் போட்டு வேக வைக்கும் பொழுது நமக்கு வந்து நல்லா வெந்து கொடுத்துருங்க. இப்போ சிக்கனை பொரித்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான மேல் சாஸ் நம்ம ரெடி பண்ணலாங்க. நான் அதே பேனை வந்து அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ பேனும் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ அதை கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பட்டரும் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த பட்டர் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இது கூட நான் நறுக்கி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நறுக்கி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் இந்த பட்டரோடு நம்ம சேர்த்து வதக்கும் பொழுது நல்ல ஒரு வாசம் கொடுக்குங்க. வாசமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது அப்படியே நல்லா வதங்கிட்டே இருக்கட்டுங்க. இது வதங்கிட்டு இருக்க டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருந்த சோள மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து அது கூட ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அப்போ அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த சோள மாவு கரைசலை அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகிறபடி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இந்த சாஸ்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சிக்கனில் ஆல்ரெடி நான் உப்பு போட்டிருக்கேன் மேரினேஷன் பண்ணும்பொழுது. ஸோ இந்த சாஸ்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து அதையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து அந்த சோள மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுறபடி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன் கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கிறேங்க. இது கூட நான் 1/2 மூடி எலுமிச்சம்பழச்சாறு சொல்லியிருந்தீங்களா, அதையும் அப்படியே புழிஞ்சு விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா போன்லெஸ் சிக்கன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து போன்லெஸ் சிக்கன் வந்து 3/4 பாகம் தாங்க குக் ஆகிருந்தது. இப்போ நான் இந்த சாஸ் கூட சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து கொடுத்துருங்க உங்களுக்கு. இது கூட நான் எடுத்து வச்சுருந்தேன் அந்த மிளகுத்தூளை இதில் சேர்த்துக்கலாங்க. அது கூட நறுக்கிய கொத்தமல்லி தழைகளையும் அப்படியே தூவிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுறபடி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம போன்லெஸ் சிக்கன் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க. இப்போ நம்ம சூடான சுவையான போன்லெஸ்
பட்டர் கார்லிக் சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், கர்ட் ரைஸ், ரசம் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு இது போல் செய்து கொடுக்கும் பொழுது அவங்க அதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே மிருதுவாக இருக்கும். இது போல் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய அடுத்த வீடியோவில் வேறு நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.